அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்னைக்கு நாம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போறோம். அதுக்கு வந்து ஒரு மாரி சின்ன கடாய் எடுத்துட்டு அதில பட்டர், ஆனியன், டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா இட்லி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேல வந்து நம்ம வந்து ஆரிகனோவும், சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ண போறோம். இது வந்து கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறமா 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரா இருக்கும். நார்மலா சாப்பிடுற இட்லி, தோசைய விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா இருக்கும். இந்த மாரி சின்ன கடாய் இல்லாதவங்க இந்த மாரி தோசை தவாலயே நீங்க வந்து தாராளமா செய்யலாம். ரொம்பவே சூப்பரா வரும். நார்மல் தோசையிலேருந்து, இட்லிலேருந்து, ஊத்தாப்பத்துலேருந்து இது வந்து கொஞ்சம் இந்த ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ் ஃப்ளேவர்லாம் போடுறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே வித்தியாசமா கிட்ஸுக்கு புடிச்ச மாதிரி கண்டிப்பா இருக்கும். ஸோ இது எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. புது வியூவர்ஸா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.